டேய் டேய் நான் சொல்றத கேளு அவசரப்பட்டு தும்பிறாத. டேய் என்னடா உனக்கு பிரச்சனை? வர தும்பல பாதியில நிறுத்துனா எப்படி தெரியுமா இருக்கும்? இல்லடா இப்பதான் படிச்சேன். கண்ண தொறந்துட்டு தும்புறோம்னு வச்சுக்கோயேன், நம்ம கண்ணே வெளிய வந்து விழுந்துருமாம். இத எந்த அறிவாளிடா உன்கிட்ட சொன்னான்? இல்லையே அப்படிதான் போட்டிருந்துச்சு. டேய் தும்பும்போது எல்லாரும் கண்ண மூடிட்டு தான்டா இருப்பாங்க. யாராலயும் கண்ண தொறந்துட்டுலாம் இருக்க முடியாது. பிராக்டிகலி இம்பாசிபிள் தான். அப்படி இருந்தாலும் தெரியாம கண்ண தொறந்தா கூட கண்ணுலாம் வெளிய வராதுடா. அதுக்கு எந்த ஒரு சயின்டிஃபிக் ப்ரூஃப்மே கிடையாது. இப்ப நமக்கு தும்மல் வருதுன்னு வச்சுக்கோயேன், நம்ம நெஞ்சு பகுதியும் தலைப்பகுதியிலும் அதிகமான பிரஷர் உருவாகும். பிரஷர் வந்து வாய் வழியே வெளிய வந்துருது. அதனால கண்ணு வழியாலாம் எதுவும் நடக்காது. அது மட்டும் இல்லாம நம்ம கண்ண பாதுகாக்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு எலும்பு இருக்கு, ஐ மசில்ஸ்லாம் இருக்கு. அது நம்ம கண்ண ரொம்பவே பத்திரமா பார்த்துக்கும். தும்பும்போதெல்லாம் இந்த மாரிலாம் கண்ணு வெளிய வராதுடா. புரிஞ்சுக்கோடா.